Hi friends, welcome to Profit Gamer. நான் மினிகிராஃப்ட் கேம் எப்படி இந்த உரம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு துணி குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோமில் போனீங்கன்னா மினிகிராஃப்ட் பாக்கெட் எடிஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட்னு காட்டும். இதுமாதிரி டவுன்லோடுன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஏற்றிக்கலாம். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டவுன்லோட் த ஏபிகேன்னு இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேலே டவுன்லோட் ஆரம்பிக்கும். இது காட்டித்தா இது பாருங்கள், இங்கே கீழே டவுன்லோடும் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைல் டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைல் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். வெயிட் பண்ணுங்க. நெட்டு ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 50 செகண்ட்ஸ் 43 செகண்ட்ஸ் தான் ஆகும். அடிச்சுக்கோங்க. ஏற போகுது. நம்ம இதில் பாருங்கள், நம்ம இதில் மினிகிராஃப்ட் கேம் நான் ஏற்றிட்டேன், இங்கே இருக்குது. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உள்ளே போய் கூட உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம எனக்கு பிளேன் காட்டுது. நீங்கள் பிளேன் கொடுத்து விளையாடிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கணும்னா நீங்கள் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுற மக்கள்.